Hi my dear friends and families, welcome back to our channel. Sorry friends, ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல, ஒரு சில ஒர்க்னால தான் போடல. ஆனால் 2 வீக்ஸுக்கு முன்னாடி நம்ம பார்பி சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெசின் பவுடர் ஸ்லைம் தான் செய்ய போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்து அதில் க்ளூ சேர்த்துக்கிறேன். இது நான் கிளியர் க்ளூ தான் எடுத்திருக்கேன், அப்போ தான் ரெசின் ஸ்லைம் வந்து அழகாக வரும். ஓகே, இப்போ க்ளூவை சேர்த்துக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ரெசின் எடுத்துக்கலாம். ரெசின் வந்து நான் க்ரீன் கலரில் எடுத்திருக்கேன். அப்படி நீங்கள் செய்கிறதா இருந்தால் நீங்கள் எந்த கலர் வேணாலுமே எடுத்துக்கலாம். இதில் நான் கலர் சேர்க்கலை, வெறும் ரெசின் மட்டும்தான் சேர்க்குறேன். ஓகே, இப்போ ரெசினை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து பொராக்ஸ் ஆக்டிவிட்டீஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நல்லா இதை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணுறத வேகமாக மிக்ஸ் பண்ணாதீங்க, மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ரெசின் வந்து திட்டாக இருக்காமல் தனித்தனியாக கலண்டு வரும். நெக்ஸ்ட் ஒரு பவுலில் ஏற்கனவே பொராக்ஸ் ஆக்டிவிட்டி சேர்த்து வச்சுருக்கேன். அது கொஞ்சமாக ஆட் பண்ணி பொராக்ஸ் சேர்த்தோன்னு சொன்னால் நம்ம ஸ்லைம் அழகாக வரணும்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா மெதுவாக மிக்ஸ் பண்ணணும். ஸோ நானும் மெதுவாக மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ண பார்த்திங்கன்னா ஸ்லைம் வந்து அப்படியே வர்றது தெரியுது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, அப்படியே வருதுன்னு பார்த்தா ஸ்லைம் ஒழுங்காகவே வரலை. வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த ரெசினால் ஸ்லைமே வச்சு பண்ணக்கூடாது, நீங்கள் இதை ட்ரை பண்ண வேண்டாம். சேனலில் வச்சு பொராக்ஸ் இல்லாமலோ என்ன இதை வச்சு ஸ்லைம் பண்ணலாம் அப்படி உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் அப்புறம் ஹேக்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை நான் ட்ரை பண்ணுறேன். ஸ்லைம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் விளையாடும் போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிறகு நான் அந்த ஷீட்டில் தெரியாமல் வச்சுருச்சேன். ஷீட்லேயுமே ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸ்லைம் வந்து பிறகு என்ன செஞ்சேன், கல் மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இந்த பபிள்ஸ் போல் இருக்குன்னு தெரியுமா, இந்த வாட்டருக்குள்ளே போல்ஸ் போட்டுன்னு பெருசாக ஊதி வரும், அந்த போல் வச்சு விளாட்ற மாதிரி இருந்துச்சு. அதை அமர்த்தி விளாட்ற மாதிரி இருந்துச்சு. அப்படி ரப்பர் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்லைமை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. வேறு என்ன ஸ்லைம் ஐடியாஸ் வேணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதை சொல்லித்தரேன். இந்த ஸ்லைமை என்ன பண்ணுறது, அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சு ஏதாவது மிக்ஸிங் வரக்குள்ளே மிக்ஸ் பண்ணி காமிக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.